வச்சதில் இப்போ எங்கே இருக்கீன்னு கேளுங்க. நான் சுற்றிக்கோ ரூபா அனுப்பிடலான்னு கதையாக கொண்டு ரூபா இருக்கா சிப்பில் இல்லை அனுப்பிடுவோம் எப்போ போனால் அனுப்பிடுவோம் அவ்வளோ நல்லா இருக்கேன் அவன் நேரத்தையே ஃபோன் போட்டு அவனை பேசுறேன்னு அப்படியே இப்போ எங்க சென்னையில் இருக்கியா ஊரில் இருக்கியா? அப்படியா? நான் இப்போ மண்ணை வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அவன் சும்மா வண்டி வர சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நாளும் போனதே இல்லை மண்ணை வீட்டுக்கு. அங்கே மாமனார் வீட்டுக்கு. மாமனார் வீட்டுக்கு மண்ணை வீட்டுக்கு தான் இருக்கு பாரு. ஆமா அது மண்ணனுக்கு தானே வீடு என்ன. ஆமா சரி, அதெல்லாம் அங்கே போயிட்டு இருக்கேன். ஒரு ஃபங்க்ஷன் காலைல முடிச்சுட்டு வந்தோம்.